Hey guys, welcome to Peri vlog. So இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னா அரக்கோணம் ஜங்ஷன்ல தான் guys இருக்கோம். So இன்னைக்கான டிராவல் ஜர்னி நம்ம வந்து எங்க இருந்து எங்க போக போறோம்னா அரக்கோணம் ஜங்ஷன்ல இருந்து கரெக்ட்டா வந்து திருப்பதி வரலும் பாத்தீங்கன்னா வந்து டிராவல் பண்ண போறோம். அதாவது என்ன ட்ரெயின்லனா என்னடா அது மூச்சு வாங்குதுன்னு பாக்குறீங்களா? இன்னும் ட்ரெயின் வரதுக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வந்து 10 minutes தான் guys இருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக போயிட்டு ஃபாஸ்ட்டாக வாங்கிட்டு வந்து உட்காடுறேன். இன்னும் எனக்கு வந்து பிளாட்ஃபார்மே வந்து என்னன்னு தெரில. ஸோ அனௌன்ஸ் பண்ணல. ஸோ அனௌன்ஸ் பண்ணி தான் கரெக்டாக போய் வந்து உட்காந்துருக்கலாம். சுத்தமாக வந்து அனௌன்ஸே பண்ணல. ஸோ ஓகே, இந்த ஒரு ட்ராவல் ஜர்னி பார்த்தீங்கன்னா அரக்கோணம்லேருந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் திருப்பதிக்கு ஸ்ட்ரைட்டாக. இங்கே வந்து ட்ரெயின் வந்து என்னென்னா சென்னையிலேருந்து திருப்பதி போகிற ட்ரெயின் கைஸ். திருப்பதி மெமு ஸ்பெஷல் எக்ஸ்பிரஸில் தான் பார்த்திங்கன்னா வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து திருப்பதி மெமு எக்ஸ்பிரஸில் பார்த்திங்கன்னா வந்து ட்ராவல் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் அது வந்து புதுச்சேரி டு திருப்பதி. இது வந்து சென்னை டு திருப்பதி, அதாவது வந்து அரக்கோணம் போகிற வழியாக அப்படியே வந்து திருப்பதி போகிறது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ ட்ரெயின் வரத்துக்கு இன்னும் 9 minutes தான் கைஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். மெமு எக்ஸ்பிரஸ் வழி திருத்தணி புத்தூர் ரேணிகுண்டா ஜங்ஷன் நடைமேடை 3 இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும். ஸோ கைஸ் ஃபைனலி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. 3rd நம்பர் பிளாட்ஃபார்மில் தான் நம்மளோட ட்ரெயின் வருது. செம கூட்டமாக தான் வந்து இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஆல்ரெடி வந்து சென்னையிலேருந்து வேறு வருமா, அங்கேருந்தே வந்து நிறைய பேர் வந்து வந்துட்டுருப்பாங்க தான் நினைக்கிறேன். ஓகே கைஸ், இங்கே இருக்கிற க்ரௌடு ஓகே. பட் ஆனால் ட்ரெயின் வந்து இங்கேருந்து கிளம்புனா பரவாயில்ல. சென்னையிலேருந்து பார்த்திங்கன்னா வந்து கிளம்புது, அதுதான் ஒரு பெரிய இது. அங்கேருந்து நிறைய பேர் வேறு பார்த்திங்கன்னா வந்து உக்காண்ட்ருப்பாங்களே. ஸோ அதனால் வந்து நம்மளால் வந்து பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த அன்ரிசர்வ்டு தான். மொத்தம் பார்த்திங்கன்னா அந்த 8 கோச்சும் பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரிசர்வ்டு இருந்தால் கூட பரவாயில்ல, ஃபுல்லி வந்து அன்ரிசர்வ்டு தான் வருது. நம்ம வந்து ட்ரெயினை ஃபுல்லாக வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே எல்லா ஜனமும் வந்து ஏறிடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. ஆல்ரெடி உள்ளே இருக்காங்க தான் நினைக்கிறேன். ஸோ சென்னை சபர்பன்லேருந்து வருது காய்ச்சி. சென்னை சபர்பன் டு திருப்பதி பாருங்க. நம்ம ஃப்ரண்ட் கோச்சிலே பார்த்திங்கன்னா வந்து ஏரியாச்சு. பேக்கெலாம் பார்த்திங்கன்னா பயங்கர ஃபுல்லு. அதை பாருங்கள், 5 minutes முன்னாடியே வந்துச்சு கைஸ். கரெக்டாக level 10க்குலாம் வந்துச்சு. ஆக்சுவலாக 11:15 தான் வந்து இங்கே டைமிங்கு. கைஸ் நம்ம வண்டி பார்த்திங்கன்னா கரெக்டாக அரக்கோணம் ஜங்ஷன்லேருந்து ஸோ கிளம்பியாச்சு. கூட்டத்தோடு தான் பார்த்திங்கன்னா வந்து கிளம்புது ட்ரெயின். எல்லா சைடும் பார்த்திங்கன்னா வந்து கூட்டம் தான் எல்லா கோச்லேயும். ஸோ திருத்தணி ஸோ அந்த மாதிரி போனால் வந்து கேலி ஆகிடுன்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ பார்ப்போம். கரெக்டாக 11:36க்கு திருத்தணி வந்து ரீச் ஆயாச்சு. பாதி கூட்டம் பார்த்திங்கன்னா வந்து ஏறுறாங்க. ஸோ அதேமாரி பார்த்திங்கன்னா பாதி கூட்டம் வந்து இறங்குறாங்க. எவ்வளோ கூட்டம், செம்ம க்ரௌடு கைஸ். செம்ம க்ரௌடாக தான் வந்து போயிட்டுருக்கு.
சேஃப்டிக்காக விண்டோஸில் ஃபுல்லாக அதை போகிறேன். ஸோ இது வந்து நமக்கு வந்து அட்வான்டேஜாக இருக்குது. கேமரா வந்து எப்பயுமே இப்படி வைக்கும்போது பயமாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா தைரியமாக வந்து வைக்க முடியுது. அதுக்கு வந்து எல்லாரோட சேஃப்டிக்கு பார்த்திங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க, குழந்தைங்க எல்லாத்துக்குமே. நம்ம டோட்டலாக இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ண போகிற கிலோமீட்டரே வந்து 80 கிலோமீட்டர்ஸ் தான். ஓவராலாக வந்து 5 ஸ்டேஷன்ஸ். இப்போ வந்து திருத்தணி போயிடுச்சா, இன்னும் வந்து 3 ஸ்டேஷன்ஸ் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து திருப்பதி வந்து வரப்போகுது. ஸோ இதோட டைமிங் பார்த்திங்கன்னா கரெக்டாக 11:15 AM பார்த்திங்கன்னா வந்து அரக்கோணத்துக்கு வந்துடுது. அங்கேருந்து 1:45 PM பார்த்திங்கன்னா திருப்பதி வந்து ரீச் ஆகிடுது. இது ஆக்சுவலாக நான் சொன்ன மாதிரி தான் சென்னை சபர்பன்லேருந்து மார்னிங் 9:50 AM பார்த்திங்கன்னா வந்து டிபார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கேருந்து ஸ்ட்ரெயிட் திருத்தணி தான். அப்படியே வந்து அரக்கோணம், அதான் பெரம்பூர், வில்லிவாக்கம், அரக்கோணம், திருவள்ளூர், ஸோ அந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா வந்து தான் திருப்பதியே வந்து ரீச் ஆகும். இந்த ட்ரெயினோட டிக்கெட் ப்ரைஸும் நான் வந்து சொல்லிடுறேன். அரக்கோணம் டு திருப்பதி வந்து ஜஸ்ட்டு 45 rupees தான். ஓவராலாக 80 கிலோமீட்டரை பார்த்தீங்கன்னா 2.5 hours பார்த்தீங்கன்னா வந்து ரீச் பண்ணிடுது. ஜஸ்ட்டு 45 rupees தான் டிக்கெட் ப்ரைஸ். லெவல் 56க்கு ஏகாம்பரக்குப்பம் பார்த்திங்கன்னா வந்து ரீச் ஆகிடுச்சு. இங்கேயும் வந்து ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஓரளவு மக்கள் பார்த்திங்கன்னா வந்து இறங்கிட்டாங்க. தான் பார்த்திங்கன்னா வந்து நடந்துகிட்டு இருந்தது இந்த ரேணிகுண்டா. ஸோ அந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 1 மாதம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தால. ஸோ அதை பாருங்கள், இந்த ஒரு ஒர்க் தான் பார்த்திங்கன்னா வந்து நடந்துகிட்டு இருந்தது ஃபுல் அண்ட் ஃபுல்லு. ஸோ இப்போ வந்து அவைலபிள். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம போகிற இப்போ போயிட்டுருக்க ட்ரெயினே பார்த்திங்கன்னா வந்து ஸ்டாப் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ தான் வந்து ரீசெண்ட் டைம்ஸில் வந்து விட்டுருக்காங்க. புத்தூர் பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக 12:10 நம்ம வந்து ரீச் ஆயாச்சு. எவ்வளோ மழை பாருங்க, அப்படியே அந்த சைடு ஃபுல்லாக வந்து மழை தாங்க ஆச்சு. இப்போ வந்து ஃபாகில் வந்து தெரியல எனக்கு, ஃபுல்லாக மழை தான். அவ்வளோதான். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்டேஷன் தான் ரேணிகுண்டா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து திருப்பதி கரெக்டாக வந்து டைமுக்கு போய்டும்னு நினைக்கிறேன். ஏன்னா டிலே இல்லாமலாம் பார்த்தீங்கன்னா வந்து போயிட்டுருக்கு. அங்கே வந்து கரெக்டாக 1:45 வந்து இருப்போம்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
சிக்னல் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இல்லை வந்து ஆப்போசிட்டில் ஏதாவது ட்ரெயின் வரணுமான்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஷனில் வந்து நிறுத்திடுவாங்க. நம்ம இப்போ கரெக்டாக வந்து ரேணிகுண்டா வந்து போக போகிறோம். அதுக்கப்புறம் உடனே வந்து திருப்பதி வந்துடும். க்கு ரேணிகுண்டா ரெட்டி பார்த்தீங்கன்னா வந்து ரீச் ஆயாச்சு. இந்த வாரம் செம பெருசாக இருக்கு இந்த ஒரு ஜங்ஷனு. கரெக்டாக ரேணிகுண்டாவில் 20 மினிட்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா ஆல்ட் பண்ணாங்க. நம்ம எந்த வழியில் வந்தோமோ அப்படியே பார்த்தீங்கன்னா ரிவேஸில் போகுது. ஏன்னா இது அப்படியே ஒரே சைட் போனால் திருப்பதியில் திரும்பி அப்படியே ரிவேஸில் வந்து அப்படியே யூட்டன் போட்டு திருப்பதி போவோமா. இந்த சைடுக்காக வந்தோம். இப்போ பாருங்கள் அப்படியே இப்படிக்கா போகுது யூட்டனில். பிகாஸ் வந்து நிறைய பேர் வந்து திருப்பதி போகிறவங்க ரேணிகுண்டாவிலேருந்து நிறைய பேர் போவாங்கள்ல. ஸோ அதனால் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ரேணிகுண்டாவில் நின்றுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இப்படிக்கா வந்து வருது. திருப்பதி ஸ்டேஷனுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வந்து நிறுத்திட்டாங்க. 1 hour கைஸ். 1:30க்குலாம் ஆக்சுவலாக வந்து ரீச் பண்ணியிருக்கலாம் உள்ள. எதனால் வந்து இவ்வளோ டிலேனே வந்து தெரில. 1 hour பார்த்தீங்கன்னா வந்து நிறுத்திட்டாங்க. ஸோ அவ்வளோதான், ஸ்டேஷன் வரப்போகுது. நான் உள்ளே போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். ட்ரெயினில் இன்டீரியர் லுக்லாம் வந்து பார்த்துக்கோங்க. பாருங்கள். ஸோ ஒரு நார்மல் பேசஞ்சர் ட்ரெயினில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, அந்த கட்டையில் வந்து கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் இதில் வந்து ஸ்பான்ஸ்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்டீரியர் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து நல்லா தான் இருக்குது. ஃபைனலி நம்ம திருப்பதி ரீச் ஆயாச்சு. கிட்டத்தட்ட 1 hour டிலே ஆகிடுச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க 1:30க்கு பார்த்தீங்கன்னா திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நின்றுச்சு. எப்படி சொல்கிறது, பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா வந்து காலி ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்ட்டு 1 hour பார்த்தீங்கன்னா வந்து வெளியவே நின்றுச்சு. செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு. இப்போது நான் வந்து சொல்ல வர்றது என்னென்னா, பேசஞ்சர் ட்ரெயினில் இந்த டைமிங் மட்டும் வந்து நம்ம வந்து குறைய சொல்லக்கூடாது கைஸ். வேறு வழி இல்லை. இதை வந்து எக்ஸ்பிரஸ் கிடையாது, இன்டர்சிட்டி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் வந்து ஒரு பேசஞ்சர் ட்ரெயின். ஸோ என்ன டைமில் வந்து கூப்பிட்டு போய் விட்டாலும் நம்ம வந்து எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ இது வந்து ஒரு பெரிய மைனஸ் ஆகிடுச்சு. இது இன்றைக்கா இல்லைனா வந்து டெய்லி நடக்குதான்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு வந்து இன்றைக்கி தான் நினைக்கிறேன். ஸோ முன்னாடியே வந்து ட்ரெயினே சம்மட்டிலே அங்கே பார்த்தீங்கன்னா வந்து ரேணிகுண்டாவில் ஒரு 1/2 hour பார்த்தீங்கன்னா ஸ்டாப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா 1 hour, கிட்டத்தட்ட 1.5 hour பார்த்தீங்கன்னா அதுலேயே முடிஞ்சு. ஃபைனலாக 45 minutes டிலேயில் பார்த்தீங்கன்னா வந்துச்சு கைஸ் திருப்பதிக்கு. செம்ம டயர்டாகிடுச்சுனே சொல்லலாம். விடாமல் வந்திருந்ததுன்னா ஒன்றுமே தெரிஞ்சிருக்காது. ஸோ இந்த ஒரு மைனஸ் தான். ப்ளஸ் வந்து உள்ளே வந்து வாஷ்ரூமே இல்லை. ஸோ நான் வந்து பாண்டிச்சேரி அதெல்லாம் பார்த்துட்டு இதில் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் வந்து ஒரு குறையாக தெரியுது. பட் ஆனால் ஓகே, 2.5 hours ட்ராவலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் தேவையில்லை தான். சரி ஓகே. எல்லாருமே அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு இதுனா விண்டோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த வலை இருக்கா. ஸோ அதனால் வந்து எல்லாருமே அந்த
இறங்குவாங்கள்ல அங்கே வாசலாண்ட வந்து கை கழுவுறாங்க ட்ரெயின் மூவ் ஆகிட்டு இருக்கும் போது. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து நடந்துச்சு guys. செம்ம டயர்டாகிடுச்சு இந்த ஒரு ஜேர்னி பார்த்திங்கன்னா எனக்கு. பட் ஆனால் அந்த ஒரு ட்ராவல் பிளேஸ்லாம் வந்து பார்த்துட்டு வரதுக்கு அருமையாக இருந்துச்சு guys. நீங்கள் வந்து திருத்தணி தாண்டியாச்சுனாலே இல்லை 2 சைடும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மவுண்டெயின்ஸ் தான். ஸோ நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஸோ அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை guys. ஸோ டிக்கெட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து சொல்லிட்டேன். நம்ம வந்து அரக்கோணத்துலேருந்து ட்ராவல் பண்ணதுனால ஜஸ்ட்டு வந்து 45 rupees தான். ட்ரெயின் வந்ததுனால நிறைய பேர் வந்து செம்ம ஹாப்பின்னு வந்து சொன்னாங்க. கிட்டத்தட்ட வந்து நிறுத்திட்டாங்களே 1 மாதம் கிட்ட. ஸோ இப்போ தான் பார்த்திங்கன்னா திரும்பியும் வந்து விட்டுருக்காங்க. பட் ஆனால் விட்ட வரலுமே செம்ம ஹாப்பின்னு சொன்னாங்க. மட்டும் இல்லாமல் எல்லா டேஸும் பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயின் வந்து போயிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனையே இல்லை. ஸோ நீங்கள் வந்து சென்னையிலேருந்து போகிறதுனா இந்த ட்ரெயினை வந்து உங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. சென்னையிலேருந்து வேறு எதாவது ஸ்ட்ரெயிட் டேரெக்ட் எக்ஸ்பிரஸ் எதாவது பிடிச்சி வந்து போங்க. பேசஞ்சர் ட்ரெயின் பார்த்திங்கன்னா வந்து ட்ரை பண்ணாதீங்கன்னு நான் வந்து சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு என்ன தோணுச்சோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இது போல் நிறைய ட்ராவல் ஜேர்னி பார்த்திங்கன்னா வந்துகிட்டே இருக்கும் வீடியோ சேனலில். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே guys, இந்த வீடியோ பார்த்திங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே guys, bye, love you all. இன்னொரு அருமையான ட்ராவல் ஜேர்னியில் பார்த்திங்கன்னா மீட் பண்ணலாம். கீப் சப்போர்ட்டிங்.